வியூவர்ஸ், வெல்கம் டு ஆதிராஸ் கிச்சன். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் குரட்டை விடுறாங்க பாருங்கள். நைட்டு தூங்கினோடனே கொஞ்சம் நேரத்துலேயே அவங்க தூங்கிடுவாங்க, நல்லா குரட்டை விட ஆரம்பிச்சிடுவாங்க. அது அடுத்தவங்களுக்கு எவ்வளோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஓரளவுக்கு அது மாதிரி குரட்டை விட்டவங்க பக்கத்தில் படுத்தவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. தூக்கம் நம்மளுக்கு வராது, அதுக்கு அவங்களுக்கும் தெரியாது நம்ம இப்படி தான் குரட்டை விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கும் தெரியாது. தெரிஞ்சாலும் அவங்க சொன்னாலும் அவங்க கஷ்டம்தான் படுவாங்க. என்னடா இது இப்படி நம்மளுக்கு வருதே, அடுத்தவங்க தூக்கம் நம்ம கலைக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கஷ்டம்தான் படுவாங்க. அதுக்கு எளிய ஒரு தீர்வு சொல்லலான் இருக்கேன். அது என்னதுன்னா, நம்ம கறி குழம்புக்கெலாம் போடுவோம் பாருங்கள், பட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த பட்டை லவங்கம் அதை எடுத்து, லவங்கம் இல்லை பட்டை மட்டும், இந்த பட்டத்தை மட்டும் எடுத்து அதை நல்லா என்ன பண்ணணும், பொடியாக கையாலேயே உடச்சி மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கி வச்சுக்கோங்க. அதை என்ன பண்ணுறீங்க, பவுடர் ஆக்கி வச்ச அந்த பட்டைத்தூளை எடுத்து, நீங்கள் பட்டைத்தூளுன்னு கேட்டாலும் கடையில் கிடைக்கும், ஆனால் அது அந்தளவுக்கு ஒரிஜினலாக இருக்குமான்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி வாங்கி நம்ம பொடி பண்ணுறது தான் நல்லது. ரொம்ப நேச்சுரலாகவும் இருக்கும், நம்ம கண்டதற்கு நம்மளுக்கு தெரியும். இதை மிக்சியில் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கின்னு தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அதில் போட்டு இதை கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்ச தண்ணி என்ன பண்ணணும், ஆற வச்சு ஒரு டம்ளர் டெய்லியும், ஒரு டம்ளர் அளவு டெய்லியும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த குரட்டை விடுறது சரியாகிடும். இது எத்தனை நாள் குடிக்கணும் அப்படின்றதெல்லாம் கணக்கு கிடையாது, நமக்கே தெரியும். இது நம்ம அதை டெய்லி குடிச்சின்னு வரதுனால நம்மளுக்கு அந்த குரட்டை படிப்படியாக குறைஞ்சிடும். நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் அது என்ன பிரச்சனை அப்படின்னு அது நல்லா சரியாயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும் போது இதை நீங்கள் நிறுத்திடலாம். என்னோடய வீடியோ இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ.